வெல்கம் டு அவிவேசன் லாக். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வேர்ல்ட்லே டாப் 5ல இருக்கிற யூடியூப் சேனல் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எந்த சேனல்ஸ்லாம் இருக்குல்லன்னு பார்க்க போகிறோம். வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டி சீரீஸ். இது வந்து ஒரு இந்தியன் பேஸ்டு மியூசிக் ரெக்கார்ட் கம்பெனி. இப்போ இருக்கிற ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா 154 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க இதுக்கு. அதோட எம்டி பார்த்தீங்கன்னா குல்ஷன் குமார். 1997 இவர் தாங்க இதுக்கு எம்டியாக இருக்காரு. இது வந்து மியூசிக் ரெக்கார்ட் லேபிள் கம்பெனி. இது 100 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோ பண்ணும்போது டி சீரீஸ் வந்து தேங்க் பண்ணி போட்ட ஒரு ஃபோட்டோ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பியூடிபைங்க. இவர் 106 மில்லியன் சப்ஸ்கிரைபரில் 2வது இடத்துல இருக்காரு. இவர் வந்து ஒரு கேமர் காமெடியன் philanthropist. இவங்களுக்கும் டி சீரீஸ்க்கும் இப்போ செம்ம காம்படிஷன். இவரோட நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா 40 மில்லியன் சொல்லலாம். டாப் மோஸ்ட் தேர்ட் சேனல் இருக்கிறது நம்ம கொக்கோமில்லன் தாங்க. இதே நம்ம குழந்தைகளுக்கான நர்சரி இது கிட்ஸ்க்காக ரைம்ஸ் பேஸ்டு அனிமேஷன் வீடியோஸ் போடுறாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்டை எடுத்து அதை போடுறாங்க. இப்போ இந்த சேனலுக்கும் பியூடிபைக்கும் தாங்க ரொம்ப காம்படிஷனில் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஹவர்ஸும் இந்த கவுண்டிங் மாறிட்டே இருக்குது. பியூடிபைக்கும் இந்த கொக்கோமில்லன் சேனலுக்கும் நம்ம நர்சரி கொக்கோமில்லன் சேனலுக்கும் இதுக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க இருக்கிறது சோனி பேஸ்டு கம்பெனி. 83 மில்லியன் சப்ஸ்கிரைபரோட 4th பிளேஸில் இருக்காங்க அவங்க. இந்த சோனி பேஸ்டு கம்பெனியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது இந்த கபில் சர்மா ஷோ தாங்க. இது வந்து நம்பர் 1 என்டர்டெயின்மெண்ட் டெலிவிஷன் சேனல் கூட சொல்லலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க இருக்கிறது டாப் மோஸ்ட் 5ல இருக்கிற சேனலில் பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் கிராஃப்ட். 68.4 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இவங்க 5th பிளேஸில் இருக்காங்க. இது வந்து ஒரு டிஐஐ யூடியூப் சேனல் கூட சொல்லலாங்க. 5 மினிட்ஸில் உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுங்கிறத அவ்வளோ ஈஸியாக எடுத்து காட்டியிருக்காங்க இந்த யூடியூப்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை.